என்னது ஜஸ்ட் 40 ரூபாய்க்கு சிக்கன் நூடுல்ஸ் தராங்களா? அட ஆமாங்க, நம்ம பல்லடம் மாணிக்காபுரம் ரோட்ல லொகேட் பண்ணிருக்க ஸ்ரீ குமரன் ஃபாஸ்ட் ஃபுட் கடைக்கு தாங்க ரீசெண்டா சாப்பிட வந்திருந்தேன். கடைக்கு வந்த உடனே சிக்கன் நூடுல்ஸ் 1/2 2 பிளேட் ஆர்டர் பண்ணிருந்தேன். இந்த சிக்கன் நூடுல்ஸ் குவாண்டிட்டி வைஸ் ஒரு பிக் பிளேட்டுக்கு ஈக்குவலாவே இருந்துச்சுங்க. அப்புறம் என்ன வாங்க சாப்பிட ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டு சிக்கன் நூடுல்ஸ் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் இந்த சிக்கன் நூடுல்ஸ் உடைய டேஸ்ட் சாப்பிடவே செம்ம சூப்பரா இருந்துச்சுங்க. எஸ்பெஷலி இந்த சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்லாவே குக் ஆயிருந்துச்சு. சாப்பிடவும் செம்ம கிரிப்சியாவும் டேஸ்டாவும் இருந்துச்சுங்க. அண்ட் நீங்க பல்லடம் வந்தீங்கன்னா மறக்காம இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. அண்ட் சிக்கன் நூடுல்ஸ் அதிகமா சாப்பிடுற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அண்ட் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஃபுட் வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை.